வெல்கம் டு ஜீவ் கிச்சன் உலகம். இன்றைக்கி பார்க்க போகிறது எக் நூடுல்ஸ். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதி வந்த பின்னாடி நம்ம பேக்கெட்டில் இருக்க அந்த ஒயிட் நூடுல்ஸை நீங்கள் அதில் போட்டு நல்லா கலக்குங்க. நல்லா கலந்த பின்னாடி நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டிங்கன்னா நல்லாவே தனித்தனியாகவே உங்களுக்கு வரும். இப்போ ஒரு பவுலில் 3 முட்டை, 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலக்கி நம்ம ரெடியாக வச்சுக்குவோம். ஏன்னா இது எக் நூடுல்ஸ்னால உங்களுக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு நம்ம ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிப்போம். ஊற்றிட்டு 1 கப் வெங்காயம் நம்ம போட்டு நல்லா வதக்கலாம். கிட்டத்தட்ட 2 பெரிய வெங்காயம் தான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பச்சை வாசனை போக வதக்கிங்க. அதுக்கு அடுத்தது 2 தக்காளி. இது 2 பேக்கெட் நூடுல்ஸ், அதனால் 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு இப்போ 3 பொருட்களையும் நல்லா வதக்குங்க. அது நமக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணும். அடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கின பின்னாடி 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் பிரியாணி மசாலா தூள், இது ஒரு வாசனைக்காக தான் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கிளறுங்க. 1 ஸ்பூன் உப்பு சரியாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பத்தலைன்னா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அந்த பேக்கெட்டில் இருக்க அந்த மசாலா பொடியையும் போட்டு நல்லா இப்போ எல்லாத்தையும் உப்பு எல்லாம் வதக்கி முடிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் புதினா தழை, 1 கைப்பிடி அளவு மல்லித்தழை போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம வதக்கி முடிச்சுக்கலாம். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம வதக்கி முடித்த பின்னாடி இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த எக்கை நம்ம நல்லா ஊற்றணும். ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரொம்ப ஸ்பீடாக போட்டு நம்ம வதக்கி எடுத்தோம்னா அது தனித்தனியாக போயிடும். அப்போ நமக்கு சாப்பிடும்போது எக்கு நம்ம வாயில் அது இல்லாத மாதிரியே இருக்கும். அதனால் நீங்கள் மெதுவாக அது ஒரு அடை தோசையாட்ட வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் மெதுவாக அதை கிளறுங்க. அப்போ உங்களுக்கு அந்த எக்கு தனித்தனியாக இருக்கும். இப்போ நம்ம வடிகட்டின அந்த நூடுல்ஸை போட்டு நல்லா வதக்கி எடுத்தால் இப்போ நமக்கு எக் நூடுல்ஸ் தயாராகிடும். இப்போ நல்லா கிளறுங்க. ஏன்னா உப்பு, அந்த மசாலா ஜாமான் எல்லாமே அந்த நூடுல்ஸில் மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம வதக்கி வச்சாச்சு. இப்போ நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 1 ஸ்பூன் போட்டோம். இப்போ மறுபடியும் 1 ஸ்பூன் நம்ம சால்ட்டு போட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு நல்லா வதக்கலாம். வதக்கி எடுத்துட்டோம்னாவே அது எல்லா பொருளும் அதில் மிக்ஸ் ஆகிடும். அந்த நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முதல்லே போட்டோம்னா கொஞ்சம் எல்லாத்துலேயும் கலக்கும்போது அந்த சால்ட்டு ஒவ்வொரு பக்கம் அப்படியே நின்று போயிடும். அதுக்காக தான் நான் 1 ஸ்பூன் அப்புறம் 1 ஸ்பூன் சால்ட்டு போட்டேன். இப்போ எல்லா மசாலா பொருட்களும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பெரிய ஹோட்டல்ஸில் இந்த மாதிரி தான் நமக்கு நூடுல்ஸ் தருவாங்க. நல்லா டேஸ்டியாக வித்தியாசமாக இருக்கும். அதில் இருக்க பேக்கெட்டில் இருக்க மசாலா பொருளை மட்டும் நீங்கள் போடுறத விட நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா மசாலா ஜாமானும் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. எக் நூடுல்ஸ் தயார். பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.